வணக்கம். வெல்கம் டு புஷ்பலதாஸ் ஆல் இன் தி கிச்சன். வாங்க இன்னைக்கு வீடியோவில் எண்ணெயே இல்லாமல் 10 நிமிஷத்தில் பாவக்காய் சிப்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்காக. முதல்ல ஒரு 150 கிராம் பாவக்காவை இந்த மாதிரி மெல்லிசான துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். அது கூட உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ, பாவக்காயில் அதனுடைய கசப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும். இது கூட விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்ந்து கலந்துக்கலாம். நான் இப்போ இதை எல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இது பிளெயினாகவே நான் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா மேலே நல்ல கோட்டிங்கோட வேணும் அப்படின்னா அந்த மாதிரி மாவுகள் ஏதாவது நீங்கள் கலந்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்ல வாசனை கொடுக்கும். இதை கலந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி வச்சு ஊற விடணும். அதுக்கப்புறமா இந்த பாவக்காவை எல்லாம் ஒன்றோட ஒன்று சேராமல் எல்லாம் தனித்தனியாக பிரித்து விட்டு அப்படியே பரவலாக வச்சுக்கலாம். நான் இப்போ பவுலில் வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு அகலமான பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வச்சுக்கலாம், இல்லைன்னா கும்பலாக இல்லாத அளவுக்கு வச்சுக்கலாம். இதை நம்ம மைக்ரோவேவில் வச்சு தான் சமைக்க போகிறோம். அதனால் மைக்ரோவேவ் சேஃப் பவுலில் வச்சுக்கிறது நல்லது. இது பீங்கான், இது மைக்ரோவேவில் வைக்கிறதுக்கு ஏற்றது. அதனால் நான் பீங்கான் பவுல்லையே வச்சுருக்கேன். இப்போது ரெடியாக இருக்கிற அந்த பாவக்காவை நம்ம மைக்ரோவேவ் அவனுக்குள்ளே வச்சு மைக்ரோவேவ் ஹையில் ஒரு 7 நிமிஷத்துக்கு டைமர் செட் பண்ணுறோம். இப்போது ஸ்டார்ட் பட்டன் அமுக்கி ஆன் பண்ணி விட்டுடலாம். 7 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா மைக்ரோவேவ் அவனை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற பாவக்காவை எடுத்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு மறுபடியும் உள்ளே வச்சு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு டைமர் ஆன் பண்ணலாம். 3 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா டோரை ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்தோன்னா அது கொஞ்சம் நல்ல ட்ரையாக ஒரு சிப்ஸ் பதத்துக்கு வந்திருக்கும். இப்போது எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு கலந்து விட்டுறதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதிராக நமக்கு சிப்ஸாக இருக்கும். இதை உடச்சி பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடையும். அப்படி உங்களுக்கு இன்னும் கூட ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் உள்ளே வச்சு மறுபடியும் ஒரு நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக மொறுன்னு பாவக்காய் சிப்ஸ் ரெடி. 10 நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு 150 கிராம் பாவக்காய்க்கு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இதே நீங்கள் நிறைய பாவக்காய் வச்சிங்கன்னா இதை விட டைம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகலாம். அந்த டைமிங்கும் கூட ஒவ்வொரு அவனுக்கும் மாறுபடும். உங்களோட அவன் இதை விட சீக்கிரமாகவும் இல்லை இதை விட லேட்டாக கூட ஆகலாம். உங்களோட அவனை பொறுத்து நீங்கள் நேரத்தை கூட்டியோ இல்லைன்னா குறைச்சோ வச்சு நீங்கள் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் வர பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.